எவ்வளோ சவுண்டு வச்சாலும் உங்கள் ஆம்பிளிஃபையரில் பேஸ் பத்தலையா, அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது உங்கள் ட்ரான்ஸ்ஃபார்மர் தான். ஏன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் ஒரு ஆம்பிளிஃபையருக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் திங்கு. ஸோ அதுலேயும் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மரில் என்ன பெஸ்ட்டு, எல்லா இடத்துலையும் ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்குதுன்னா அது அப்படி கிடையாது. ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா 4 x 6 இன்ச் கோர் அளவு போட்டிருக்கிறோம். அதாவது ஹைட்டு பார்த்தீங்கன்னா 4 இன்ச், அகலம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 சப்வூஃபர், அதாவது 2 JBL இல்லைன்னா பைனியர் சப்வூஃபர் அசால்ட்டாக இதில் பாடுங்க. அதுவும் பேஸ் பார்த்தீங்கன்னா திணறாமல் உட்காராமல் பாடும். என்னங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரம் ஆர்டர் போடுங்க, உங்கள் ஆம்பிளிஃபையரில் ஃபிட் பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் பேஸை தெறிக்க விடுங்க.